ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சவித்ரி ரெசிபீஸ். டியூஸ்டே என்ன லஞ்ச் பேக் பண்ணுன்றது பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல், இது சைட் டிஷ்ஷு. மெயினுக்கு லெமன் ரைஸ், இது லஞ்சுக்கு உண்டான மெனு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி பட்டாணி குருமா பண்ணியிருந்தேன். பட்டாணி குருமாவுக்கு குழந்தை இட்லியை விரும்பி கேட்டாங்க, அதனால் குருமா இட்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இதான் இன்றைக்கி சமைச்ச சமையல். வாங்க லஞ்ச் பேக் பண்ணிடலாம். லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. பஸ் டைம் ஸ்நாக்குக்கு 2 டேட்ஸும் 3 பிஸ்தாவும் கொடுத்துருக்கேன். இதான் இன்றைக்கி குழந்தைக்கு பேக் பண்ண மெனு. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம். தேங்க்யூ.